ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபோர்ட் வொர்த் டெக்ஸஸில் ரொம்ப ஹிஸ்டாரிக் இம்பார்ட்டண்ட்டான பிளேஸ்னு பார்த்தா அதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஃபோர்ட் வொர்த்தில் இருக்கிற இந்த ஸ்டாக்யார்ட் தான். ஃபோர்ட் வொர்த் ஸ்டாக்யார்டில் ஃபேமஸே அவங்களோட கேட்டில் டிரைவ் பரேட் தான். இது டெய்லி மார்னிங் 11:30 அண்ட் ஈவினிங் 4 o'clock நடக்கும். டெக்ஸஸோட ஃபேமஸான லாங் ஹார்ன் கேட்டில்ஸ்லாம் இந்த பரேட்டில் வருவாங்க. இந்த ஃபுல் ஸ்ட்ரீட்டுமே ஒரு கவுபாய் கல்ச்சர் அண்ட் வைப் தான் கொடுக்கும். கேட்டில்ஸோட அண்ட் ஹார்ஸஸோட நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் பே பண்ணிவிட்டு. அண்ட் போத் த சைட்ஸ் ஆஃப் த ரோட் ஃபுல்லாமே நம்மளுக்கு ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் ஷாப்ஸ் தான் இருக்கும். இப்போ டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக இருக்கிற இந்த ஸ்பாட்டு 19th and 20th centuries டெக்ஸஸோட எக்கனாமி அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட் ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. இங்கே இருக்க ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் ஷாப்ஸில் எல்லாமே கிடைக்கும். பட் ஸ்பெஷாலிட்டி வந்துட்டு பீஃப் ப்ராடக்ட்ஸ் அண்ட் லெதர் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். வீக்கெண்ட்ஸ்லலாம் இந்த பிளேஸ் பயங்கர க்ரௌடாக இருக்கும். இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.